A short film on forest. Ghost also is there. இதுக்குள்ள பேய் அடங்கியிருக்கு. இந்த இடத்துக்கு யானைலாம் வந்திருக்கு. காட்டு பண்ணி கூட இங்கே வரும். இந்த மரத்தில் உண்மையாகவே பேய் இருக்குது. திடீர்னு இந்த இடத்துல அந்த புகை மாதிரிலாம் போகுது. என் ஃப்ரெண்டோட காலை கூட உள்ளே பிடிச்சி இழுத்துருச்சு. இங்கே ஒரு குழியில் ஒரு பைப் மாதிரி இருக்க இடத்துல. இப்போ நான் இந்த மரத்தை 2 சுற்ற போகிறேன். இந்த இடத்துலையும் ஏதோ கருகுன மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ நான் சுற்ற போகிறேன். எல்லோரும் இந்த மரத்தை சுற்றினா புகை வருதுன்னு சொல்கிறாங்க. நம்மளும் ஐயோ புகை வருது, நான் ஓடிடுறேன். ஐயோ என் ஃப்ரெண்டு இழுத்துருச்சு. ஓ ஓ ஓடிடலாம் வா. ஓ சீக்கிரம் ஓடி வா. இந்த இடத்துல இருக்க வர பயமாக இருக்கே. மரத்தை உடச்சி போட்டிருக்கிறதெல்லாம் இருக்கு. இன்னும் எல்லாம் கூட பிச்சு திருப்பி போட்டாங்க. இங்கே ஏதோ கிராமம் மாதிரி இருக்குது. கார்லாம் நிற்கிது, ஸ்கூட்டிலாம் நிற்கிது. இங்கே கூட வேலிலாம் உடஞ்சிருக்கு. மான் கூட அங்கே இருக்குது. ஏதோ பறந்துச்சு. ஐயோ பக்கத்துலேயே ரோடு இருக்குது. இந்த இடம்லாம் அமைதியாக இருக்குது. இங்கே உள்ளே வரக்கூடாதுன்னு அதனால நாங்கள் வீடியோ ஷூட் பண்ணுறக்கு வந்திருக்கோம். யாருமே இந்த இடத்துக்கு வர மாட்டாங்களாம். கேட்டு தான் நாங்கள் இங்கே வந்தோம். இந்த இடத்துல ஏதோ சத்தம்லாம் வேற கேட்குது. பயமாக இருக்குது. பயமாக இருக்குடா. இந்த இடத்துக்குலாம் வர வேணாண்டா. வாடா வீட்டுக்கே போயிடலாம். வேணாண்டா, இருந்து பார்த்துட்டு தெரியலடா, எது விழுந்துச்சுடா. அப்படி இந்த மட்டும் இல்லாமல் தான் எங்கேருந்தோ பறந்து வருது. அங்கேயும் இந்த மரத்துலேருந்து ஏன் இப்படிலாம் உழுதுனே தெரில. இந்த இடத்துல இருக்கே பயமாக இருக்குது. இந்த இடம் இங்கே சென்னையில் ஏதோ மரமனை நகர்னு அந்த இடத்துல தான் இந்த ஃபாரஸ்ட் இருக்குது. என் ஃப்ரெண்டு வேறு ஓடிட்டான். நான் மட்டும் தனியாக எடுத்துருக்கேன். அவனையும் கூப்பிட்டு வரலான்னு நினைக்கிறேன். டேய் ஏன்டா பயந்து வர்ற? வாடா. வேணாண்டா, வீட்டுக்கு போயிடலாம்டா. வாடா. ஏன்டா பயமா இருக்குடா, அதனால தான்டா. வாடா, ஷூட் பண்ணிகிட்டே போயிடலாம். என்னை விட்டு போகிற? சரிடா, நானும் வரேன், போகலாம். எப்படியோ என் ஃப்ரெண்டும் வரேன்னு சொல்லிட்டான். இன்னும் அந்த மரத்தில் ஏதோ உக்காண்டிருக்கு. அதான்டா எனக்கும் தெரியல. என்னதான் இருக்கும்னு தெரியலையே. எனக்கு தெரிஞ்ச அந்த மரம் இதை தான் நம்மக்கிட்ட காமிக்கணும்னு நினைக்கிறேன். ஐயோ, இந்த மரம் என்ன சொல்ல நினைக்குதுன்னு நமக்கு தெரியலை. ஒரு நாள் தங்கலாமாடா? வேணாண்டா, வீட்டுக்கு போயிடலாம்டா. எனக்கே பயங்கரமாக அள்ளுடுது. வாங்க அங்கே போகலாம். நம்ம திருப்பி இந்த இடத்துக்கே நான் வர வைக்குது. என்னன்னு தெரியலையே. எனக்கும் இதான் நம்மக்கிட்ட சொல்ல விரும்புதுன்னு நினைக்கிறேன். இந்த வழியாக போகலாம். அங்கே ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன்டா.
என்னன்னு எங்களுக்கு பயமா இருக்கு, வீட்டுக்கு பயமாவே போயிடலாம், இருக்கு. வாடா, போடலாம். வேணாம்டா, இன்னைக்கு ஷூட் பண்ணியே ஆகணும்டா இதை. டேய் ஷூட் பண்ண நம்ம இருப்போமானே தெரியலையேடா. நம்ம இருப்போம். இந்த இடம்லாம் சாம்பல் சாம்பலாவே இருக்கு, ஏனே ஆமாண்டா. தெரியும். டேய் பயமா இருக்குடா, வாடா. நம்ம மம்மி கிட்ட பாஸ்போர்ட் கேட்டு நம்ம போலாம். டேய் எனக்கு இதோட எலும்பெல்லாம் எதோட எலும்போ கிடக்குது. டேய் வாடா போயிடலாம்டா. வேணாம்டா. டேய் எனக்கு ஏதோ பயமா இருக்குடா. ஓடுறா ஓடுறா, ஓடிடு. இந்த டைம் போயிடலாம்டா. ஓ நில்றா. ஏதோ இங்கே ஏதோ இடிச்செல்லாம் வச்சிருக்கு. நாங்கள் வரமும் இதெல்லாம் இல்லை, இப்போதான் வந்திருக்கு. எனக்கு ஏதோ பயமா இருக்குடா. டேய் வாடா போயிடலாம். இதெல்லாம் ஒரு எப்பா இருக்கும்? ஓ நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்கு. என்னவாடா இருக்கும்? எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குடா. ஒருவேளை நம்ம அந்த இடத்துக்கு போயிருந்தோம்ல, அப்போ நடந்ததா இருக்குமோ? இருக்கலாமேடா. எனக்கு பயமா இருக்குடா, வாடா வீட்டுக்கு போலாம்டா. ஆமாண்டா. கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் வீட்டில் இருந்து வந்திருக்கோம்டா. அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. வாடா நம்ம போகலாம். ஆமாண்டா வாடா போலாம் போலாம். ஏதோ சத்தம் கேட்குதுடா. கம்பெனி ஏதோ சத்தம் கேட்குறா. பயமா இருக்குடா, வாடா ஓடிடலாம். திரும்பி பின்னாடி கருப்பா ஓடி வருதுடா. ஓடு ஓடு. ஏதோ இழுக்குது.